இப்போ நீங்கள் பார்க்குறது அரிசி மாவு வச்சு செஞ்ச ஒரு ஸ்நாக்கு. இது கிட்டத்தட்ட உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரியே இருக்குது. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னா, 1 டம்ளர் அரிசி மாவுக்கு 1 1/4 டம்ளர் தண்ணி அப்படின்ற அளவில் ஒரு கனமான பாத்திரத்தில் தண்ணி அடுப்பில் வச்சு அதில் ஒரு சொட்டு எண்ணெய், கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி கொதிக்கணும். மூடி வச்சுடுங்க வானலை, இல்லை அந்த பாத்திரத்தை எண்ணெய் வைக்கிறீங்களோ அதை. தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே மூடி திறந்துட்டு சிம் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை, ஜல்லி கரண்டியை அந்த தண்ணியில் வச்சிடணும். அது மேலே இந்த மாவை தெளித்த மாதிரி எல்லா பக்கமும் கொட்டிட்டு திருப்பியும் மூடி வச்சிடணும். மூடியால் 1 டம்ளர் அப்படின்னும் போது 10 நிமிஷம் போதும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா இன்னொரு 5 நிமிஷம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும். ஃபுல் சிம்மில் அந்த மாவு வேகணும். அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி மெல்ல பொறுமையாக கலந்து விட்டால் அந்த மாவும் தண்ணியும் ஒன்றா கலந்து மாவு கிட்டத்தட்ட வெந்த ஃபார்மில், கிட்டத்தட்ட நம்ம வீட்டு கொழுக்கட்டை ஃபார்ம் மாவு கலக்கிறோம் இல்லையா, அந்த ஃபார்மில் இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு உருண்டைகள் செஞ்சு சப்பாத்தி மணையில் போட்டு ஒரு தடவும் அரிசி மாவு தொட்டு தான் சப்பாத்தி செய்யணும். நல்லா மெல்லிசாக செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கட்டர் இல்லைன்னா கத்தி வச்சு இது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து இப்போ காஞ்ச எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். பொரித்து எடுத்துட்டு ஒரு 2 ஈடு பொரித்து எடுத்தோடனே உப்பும் மிளகாய்த்தூளும் கலந்து வச்ச பவுடரை மேலே தெளித்து விடணும். கொஞ்சம் பெருங்காயம் உங்களுக்கு பிடிக்குன்னா கூட போட்டு தெளிச்சுக்கலாம். கலந்து அப்புறம் கருவேப்பிலை வேணாலும் பொரித்து போட்டு கலந்து விட்டுட்டா ரொம்ப சூப்பரான மொறுமொறுப்பான ஸ்நாக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் எப்போயாவது கொழுக்கட்டைக்கு மாவு கிளறும் பொழுதோ, இல்லை அரிசி மாவு ரொட்டிக்கு மாவு கிளறும் பொழுதோ கொஞ்சமாக மீந்திருந்தால் கூட அதில் கூட நீங்கள் ட்ரை செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்க்யூ.